ஹாய் ஹாய் வெல்கம் டு அவர் சேனல் அம்மா பையன் நல்ல பறைகள். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன சேலஞ்ச் பார்க்க போறீங்க அப்படின்னா ஸ்னீசிங் சேலஞ்ச். எங்களோட லாஸ்ட் சேலஞ்ச் வீடியோல நெக்ஸ்ட் சேலஞ்ச் வீடியோ என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க, நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்துட்டு ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ண போறோம். எங்க வீடியோவை புதுசா பாக்குறீங்கன்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அப்படியே பெல் ஐக்கான தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும். என்னம்மா பேசாம இருக்க? உன்னோட வெல்கம் என்ன சொல்லுவ? ஹலோ गाइस. ஹலோ गाइस. ஓகே, வீடியோக்குள்ள போலாமா? ஓகே, ஸ்டார்ட். டிஷ்யூ பேப்பர் தான் எடுத்துருக்கோம். என்னை வச்சு ஒன்னும் காமெடி பண்ணலையே. ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்றதுக்கு ஸ்டார்ட். யார் ஃபர்ஸ்ட் ஸ்னீஸ் பண்றாங்கன்னு பார்க்கலாம். ஏய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. என்னம்மா பண்ற? இருக்கு முட்னா போயிடும் அப்படி பண்ணாதீங்க. என்னம்மா நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிட்டோமோ, அதனாலதான் வர மாட்டேங்குது. நீங்க ஒன்னும் ஸ்ட்ராங் ஆகல, பேப்பர் வீக்கா இருக்கு. என்னடி இது? கண்ணுல தண்ணீர் வருது. நான் போட்டுட்டேன் உனக்கு. நான் பண்றேன், இப்ப பண்றேன் பாரு. மூச்சு விட முடியல. ஏய், எப்படா ரயானு? அது எப்படி உனக்கு வராம இருக்கும்? மூச்சு விட முடியல, குத்துது உள்ள. ஏய், குத்தெல்லாம் இல்ல, நல்லாதான் இருந்துச்சு. வர மாதிரி இருக்கு. என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. ஏய், இருடா. ஏய், இவன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கான்டா, போட்டுட்டான்டா. ஏய், 2 நான் 1 தான் போட்டேன், நீ 2. கண்ணுல இருந்து தண்ணி வந்துருச்சு. இதுக்கு மேலாம் பாடி தாங்காது. ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக்ன்ற மாதிரி இங்க அதுக்குள்ளே கண்ணீர் வந்துருச்சு. இவ்வளவு நேரம் வரவே இல்ல சார். 2 தும்மல் அப்படி சேர்ந்து போட்ட உடனே கண்ணீர் வந்துருச்சு, கண்ணீர். ஓகே, நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் என்ன சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கு மேல நம்ம ஸ்னீஸ் பண்ணோம்னா சளி பிடிச்சிரும். ஆல்ரெடி வாய்ஸ்ல எப்படி ஆயிடுச்சு. அது வேணா, இதுக்கப்புறம் யாரும் ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுங்கன்னு கமெண்ட் பண்ணாதீங்க. பாடி வீக். அதுதான் நானும் சொன்னேன், பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக். வேற ஏதாவது ஈஸியான சேலஞ்ச் வீடியோஸ் ஏதாவது இருந்தா கொடுங்கப்பா. சின்ன பையன் பார்த்து ஏதாவது பண்ணி விடுங்கப்பா. என்னறையா, நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். ஓகே, பை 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 பை.